நேரம் இருந்தால் ஒரு கணம் யோசித்து பாருங்கள் கணவன்மார்களே. மனைவி பற்றி சொன்னதும் நீங்கள் உங்கள் மனதில் உள்ள வார்த்தைகளை கமெண்ட் பண்ணீர்கள். ஆனால் சில மனைவிகளின் தியாகங்களை நினைச்சு பாருங்கள். அவர்கள் சிரிக்க மறந்து போனது வாழ்க்கையின் சுமையாலதான். உங்க அலுப்ப மட்டும் நினைக்காம அவங்க தினமும் எதிர்கொள்ளும் பல்லாயிரம் சின்ன சின்ன சவால்களையும் புரிஞ்சு கொள்ளுங்க. அவள் வீட்டுல ராணியை விட மேலாக இருந்தவள். ஆனால் உங்களை மணந்து கொண்டு உங்கள் கூட வந்த பிறகு எல்லாத்தையும் மறந்துவிட்டு உங்கள் கூட வருகிறாள். நீங்க தான் அவள் உலகம் என்று நினைச்சு குழந்தையின் அழுகையும் வீட்டு வேலைகளும் உங்களோட கவலையும் வீட்டுல உள்ள ஒவ்வொரு தேவையையும் யாருக்காக சமாளிக்கிறாங்கன்னு ஒரு முறை யோசிச்சு பாருங்க. அவளுக்கு நீங்க தான் உலகம். ஆனா அந்த உலகத்துல அவள் தனிமையா இருந்துட்டா அவளோட கோபம், அவளோட மௌனம் எல்லாமே ஏதாவது சொல்ல முயற்சிக்கும் ஒரு முயற்சி தான். அவளுக்கு நீங்க ஒரு கணவன் மட்டும் இல்ல, ஒரு தோழன், ஒரு விசுவாசி, ஒரு பிள்ளை மாதிரி கூட. அவளோட சிரிப்புக்காக நீங்க கொஞ்சம் நேரம் கொடுத்தீங்கன்னா அவளோட காதலுக்குள்ள தங்கி போயிடுவீங்க. அவளோட கண்ணீரை நீங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க பாக்குறத விட அவள் பெரிய தெய்வமா மாறிடுவா. அவளுக்கு நீங்க தான் வீடு, அவளுக்கு நீங்க தான் கோவில், அவளுக்கு நீங்க தான் வாழ்க்கை. நீங்க ஒற்றுமையோட, அன்போட, புரிதலோட நடக்கிற போது அவள் மட்டும் இல்ல, உங்க குழந்தைகளும் அந்த காதல் சூழ்நிலையில வளரும். அவள் உங்ககிட்ட சண்டை போடும் போது நீங்கள் அவளை சிறுபிள்ளை போல நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு உங்கள் கோபம் தன்னால மறந்துவிடும். சிறிது நேரம் கழித்து அவள் வந்து உங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுப்பாள். அவள் ஒரு ராட்சசி இல்லை, உங்களுக்கு கிடைத்த பொக்கிஷம் அவள். ராஜாவாக நீ இருந்தால்தான் அவளும் ராணியாக இருப்பாள். உங்களை ராஜாவாக நினைத்தும் ராஜாவாக மாற்றவும் தான் அவள் உங்களிடம் சண்டை போடுவது போல நடிப்பாள். ஆனால் அன்பு மட்டும் ஒரு துளி கூடம் குறையாது. அன்பு எங்கு அதிகமாக இருக்கிறதோ அங்கதான் கோபமும் இருக்கும் என்பதை புரிந்து வாழுங்கள். ஒரு கணம் உங்கள் மனைவியின் தியாகத்தையும் நினைத்து பாருங்கள். பொய் சொல்லி நடிக்காத ஒரு உறவு அவள். அவள் உங்களின் இன்னொரு தாய் என்பதை மறந்து விடாதீர்கள். அவளுக்காக உண்மையாக இருங்கள். வாழ்க்கையில் விட்டு கொடுத்து வாழுங்கள்.